ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வானதீஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பீன்ஸ் வச்சு சப்பாத்தி சாதம் ரெண்டுக்குமே செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இது மாதிரி 1 இன்ச் அளவுக்கு பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் இதை இது மாதிரி கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கடலை பாதி வறுபடுற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. கடலை பாதி வறுப்பட்டவுடனே இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம இதை மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியே போட்டுக்கோங்க, திருவ வேணாம். இந்த தேங்காய் இப்போ கொஞ்சமாக கலர் மாறுற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். தேங்காய் இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறின உடனே இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 ஸ்பூன் எள்ளும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த எள்ளு லைட்டாக பொரியிற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு சேர்த்துட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு டைம் கிண்டி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா ஆறின உடனே இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி எதுவுமே சேர்க்காமல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே பீன்ஸுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ ஒரு பேன் நல்லா சூடானதும் இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/2 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து கடுகை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறின உடனே இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சு பீன்ஸை எப்பயும் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு, பீன்ஸும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ கடைசியாக இதில் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ ஜூஸை இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளிப்பு சுவை இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சைடிஷாக வச்சுக்கிறதா இருந்தால் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே பிழிஞ்சு விட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை, சாதத்துக்கும் நல்லா தான் இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. இதை லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ நமக்கு சூப்பரான பீன்ஸ் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை ரசம் சாதம் இல்லை தயிர் சாதம் இல்லை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு வானதீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.